ஹாய், வாஷிங் மிஷின் வந்து லாக் ஆனால் எப்படி அன்லாக் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாஷிங் மிஷின் லாக் ஆகிட்டு நம்மளோட டோரை ஓப்பனே பண்ண முடியாது. நீங்கள் சும்மா வாஷிங் மிஷின் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணாலும் கூட உங்களால் லாக் ஓப்பன் பண்ணவே முடியாது. ஸோ இதனால் துணி போடுறது எடுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது எப்படி அன்லாக் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், லாக் ஆனால் இந்த மாதிரி இந்த கீ பக்கத்தில் இருக்க இந்த லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். அன்லாக் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டார் மாதிரி கொடுத்துட்டு ஒரு லாக் பண்ணுற சிம்பிள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ உங்கள் வாஷிங் மிஷின் மாடலை பொறுத்து இந்த மாதிரி ஸ்டார் சிம்பிள் எங்கே இருக்குங்களோ அந்த ரெண்டு கீயுமே மிஷினை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வந்து அன்லாக் ஆகிடும்.